ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம பிகே கேமிங். இந்த பிகே கேமிங்கில் நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா ஷேடோ ஃபைட் 2 மோர் எபிக். ஃபஸ்ட்டு நம்ம ப்ரூஃப் பார்த்தோம். இது ஒர்க் ஆகும். ஃபஸ்ட்டு நான் உள்ளே போய் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு ப்ரூஃப் இதுதான். இந்த பாருங்க, மேலே டைம் ஃபைட் கூட பண்ணியிருக்கோம். இப்போ இதுதான் அந்த லிங்க். நான் கீழே எனக்கு கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம உங்களுக்கு என்ன லெசன் வேணும். இப்போ எனக்கு இது வேணுமா, இது வேணுமா, எனக்கு இப்போ இதுதான், அதனால் நான் இதான் கொடுக்குறேன். சில பேர் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கேமை நம்ம இன்டர்நெட்டை வச்சு விளையாடக்கூடாது. அதாவது நெட்டை ஆன் பண்ணி விளையாடவே கூடாது. ஏதாவது டவுன்லோட் பண்ணணுன்னா மட்டும்தான் இன்டர்நெட்டை வச்சு எனக்கு விளையாடணும். சரி, இப்போ முதல்ல டவுன்லோட்ஸ்னு இருக்கும், அதை அமைக்கிக்கோங்க. கொஞ்ச நேரம் டைம் எடுக்கும், ஒரு 5 செகண்ட்ஸ் 10 செகண்ட்ஸ்னு டவுன்லோட் பண்ணுங்கள். இப்போ நான் இதை ஆல்ரெடி ஏற்றிக்கிட்டேன். இந்த ஃபைல் ஆண்ட்ராய்டு இதை பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட ஷேடோ ஃபைட் 2 அதாவது ரொம்ப என்ஜாயாக ஈஸியாக விளையாடலாம். அதாவது ஸ்டார் மட்டும் நம்ம எடுத்துக்கணும். மற்றவங்ககிட்ட மீதி வெப்பன் ஸ்டார் மட்டும் நீங்கள் வாங்கணும். மீதி எல்லாமே இருக்குது. ஸ்டார் மட்டும் நம்ம வாங்கிக்கணும். ஆனால் இது கூகுள் ப்ளே ஸ்டோரில் விளையாட முடியாது, அதில் லாகின் பண்ண முடியாது. க்ளோஸ் கொடுத்தாங்க லாகின் கேட்டால்.